Hi, hello and vanakkam people, welcome to my channel. JK sign into this new video. இன்னைக்கான வீடியோ ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஒரு அன்பாக்சிங் தான் இன்னைக்கு பண்ண போறோம். ஒரு லாங் டைம் ஒரு அன்பாக்சிங் வீடியோ நான் பண்ண போறேன். என்னை பத்தி தெரியலனா என் பேர் JK. I am a school student and இந்த சேனல் மூலமா நிறைய vlogs, new contents and category wise வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். Let's get into the video. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு அன்பாக்சிங் வீடியோ தான் பண்ண போகிறோம். நான் வந்து லென்ஸ்கார்ட்டில் 2 ஸ்பெக்டாக்கிள்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். லெட்ஸ் ஸ்டார்ட் அன்பாக்சிங். நான் ஏற்கனவே யூஸ் பண்ண கிளாஸ் ப்ரோக் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் இந்த 2 ஸ்பெக்டாக்கிள்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். டெலிவரி கரெக்டாக பண்ணிட்டாங்க. இதுதான் நான் வாங்கின 2 ஸ்பெக்டாக்கிள். பேக்கிங் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க லென்ஸ்கார்ட். ஃபர்ஸ்ட் ஐகிளாஸோட கவரை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். கவருக்குள்ள ஸ்பெக்டாக்கிள் பாக்ஸ் அண்ட் அந்த ஸ்பெக்டாக்கிளோட பேப்பர் ஒர்க்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த பேப்பர் ஒர்க்கில் ஷிப்பிங் டீட்டெயில் அண்ட் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த பாக்ஸில் இந்த ஸ்பெக்டாக்கிள் எல்லாமே ரோபோட்ஸ்னால மேனுஃபேக்சரிங் பண்ணப்படுதுன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பெக்டாக்கிளோடைய பாக்ஸ் ரொம்ப நீட்டாகவே இருந்தது அண்ட் அந்த பாக்ஸ் டிசைனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அந்த பாக்ஸில் அந்த ஸ்பெக்டாக்கிளோட பிராண்டான ஜான் ஜாக்கோபோட பிராண்ட் அதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸ்பெக்டாக்கிள் ரொம்ப சேஃபாகவே இருந்தது. அண்ட் அதில் கொடுத்துருந்த கிளாத்லேயும் ஜான் ஜாக்கோப்னு அந்த பிராண்டை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த கிளாத் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஸ்பெக்டாக்கிளோட பில்ட் குவாலிட்டி அண்ட் இதோட டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஸ்பெக்டாக்கிளோட அன்பாக்சிங் அவ்வளோதான். ஜான் ஜாக்கோப் பிராண்டோட இந்த ஸ்பெக்டாக்கிளோட வெயிட் 10 to 20 கிராமாக தான் இருக்கும்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும்னு. இப்போ நான் வாங்கின செகண்ட் ஸ்பெக்டாக்கிளோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் இந்த பேக்கேஜ்குள்ள ஸ்பெக்டாக்கிளோட பாக்ஸ் அண்ட் அந்த ஸ்பெக்டாக்கிளோட பற்றியான பேப்பர் ஒர்க்ஸ் இருந்தது. அந்த பேப்பர் ஒர்க்ஸில் ஷிப்பிங் டீட்டெயில்ஸ் அண்ட் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த பாக்ஸ்லேயும் ஸ்பெக்டாக்கிள் எல்லாமே ரோபோட்ஸ்னால ஆட்டோமேட்டிக்காக மேனுஃபேக்சரிங் ஆகுதுன்னு போட்டிருந்தாங்க. அண்ட் இந்த பாக்ஸோட டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஸ்பெக்டாக்கிளை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஸ்பெக்டாக்கிளோட பாக்ஸோட டிசைன் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஸ்பெக்டாக்கிள் ரொம்பவே சேஃபாக வந்திருந்தது. அண்ட் நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் எப்படி இந்த ஸ்பெக்டாக்கிள் வரப்போகுதுன்னு. ஏன்னா இந்த ஸ்பெக்டாக்கிள் 0 ஃப்ரேம், சுத்தமாக ஃப்ரேமே இல்லாத ஒரு ஸ்பெக்டாக்கிள். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இதோட டிசைன். ஸோ நான் பார்த்த உடனே புக் பண்ணிட்டேன். அண்ட் தட்ஸ் இட். செகண்ட் ஸ்பெக்டாக்கிளோட அன்பாக்சிங் ஓவர். இந்த ஜான் ஜாக்கோபோட ப்ரோ டைட்டானியம் கிரே ரிம்லெஸ் ரவுண்ட் ஸ்பெக்டாக்கிளோட வித் 134 mm அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் லென்ஸ்கார்ட்டில் 2 years கோல்டு மெம்பர்ஷிப் போட்டிருந்தேன். ஏன்னா 2 years கோல்டு மெம்பர்ஷிப் போட்டால் buy 1 get 1 ஆஃபர் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நல்ல ஆஃபர்னு நான் 2 years கோல்டு மெம்பர்ஷிப் போட்டுட்டேன். இதுதான் நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண ஸ்பெக்டாக்கிள். இதோட ப்ரைஸ் 5000. அண்ட் இது காம்ப்ளிமெண்ட்ரியாக செலக்ட் பண்ணது. இதோட ப்ரைஸும் 5000. ஸோ இதுதான் 2 ஸ்பெக்டாக்கிள் நான் வாங்கினது. இதுதான் பேமெண்ட் டீட்டெயில்ஸ்.
2 ஸ்பெக்டாக்கிளோட டோட்டல் ப்ரைஸ் 11,000. ஸோ என்கிட்ட மெம்பர்ஷிப் இருந்ததால் ஒரு ஸ்பெக்டாக்கிளோட ப்ரைஸ் அப்படியே குறைஞ்சிடுச்சு. அண்ட் மெம்பர்ஷிப்புக்கு 600 அண்ட் டோட்டல் 5,749 rupees. அண்ட் ரொம்ப முக்கியமாக இந்த 2 ஸ்பெக்டாக்கிளுமே ஆன்டி கிளேர் லென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எப்போ இந்த ஸ்பெக்டாக்கிள் யூஸ் பண்ணாலும் கிளேர்ன்ற விஷயம் அதிகமாக இருக்காது. ஸோ வியர் பண்ணி பார்த்ததில் 2 ஸ்பெக்டாக்கிளும் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த ஸ்பெக்டாக்கிளோட டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் இது ஒரு ரிம்லெஸ் ஸ்பெக்டாக்கிள்ன்றதுனால பாதி பேருக்கு நான் ஸ்பெக்டாக்கிள் போட்ட மாதிரியே தெரியாது. ஸோ பீப்புள், இதுதான் நான் அன்பாக்ஸ் பண்ண 2 ஸ்பெக்டாக்கிள்ஸ். ஸோ தேங்க்ஸ் டு லென்ஸ்கார்ட். ஸோ சேஃபாக எந்த டேமேஜும் இல்லாமல் பத்திரமா வந்து டெலிவரி பண்ணாங்க. அண்ட் நான் வந்து லாக்டவுன் டைமில் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ அதனால் சொன்ன டைமுக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ தேங்க்ஸ் டு லென்ஸ்கார்ட். அண்ட் இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ஜேகே டைலன்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸ்பெக்டாக்கிள்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் எல்லாரும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye from JK. Thanks for watching. See you soon.